ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆக்ரோ வெட் ட்ரை வேக்யூம் கிளீனருங்க. இதை அன்பேக் பண்ணுறாங்க 3 பேரும் சேர்ந்து. யாருன்னு 2-3 பேரும் சண்டைங்க. யாரோ பண்ணுங்கன்னு சொல்லி விட்டாச்சுங்க. கடைசியாக எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன்லி 6000 ருபீஸ் தாங்க. இது வந்து 1600 வாட்ஸுங்க. ரொம்ப நல்லா சக் பண்ணுச்சு. எல்லா ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்ட்ரா பைப்ஸு, ஒயர்ஸு, ஈவன் வெட் அண்ட் ட்ரை ப்ரஷ்ஷு எல்லாமே இருக்குங்க. பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. சக் பண்ணுறதும் ஃபாஸ்ட்டாக சக் பண்ணுதுங்க. நல்ல ப்ளோயர் யூஸ் ஆகுது. நீங்கள் ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க நீ பண்ணுற நான் பண்ணுறேன்னு ஒரே போட்டிங்க. சரின்னு எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி யார் பண்ணுறதுன்னு பார்ப்போன்னு சொல்லி பார்த்தேங்க. கடைசியில் என் பையன் தான் வந்து நான் ஆன் பண்ணுவேன்னு ஒரே சண்டை. சரி பண்ணுப்பான்னு சொல்லி விட்டாச்சு. நல்லா தான் சக் பண்ணுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.